ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வாணிஷ் பேசுகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த தண்ணி ஊருக்குள்ளேயும் வந்துடுச்சான், இப்போ தெருவுலேயும் வந்துடுச்சான் தண்ணி. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வருஷமும் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் தண்ணி வரும். பாருங்கள் எவ்வளோ கரை புரண்டு ஓடுது பாருங்கள், வெள்ளம் எவ்வளோ தண்ணி பாருங்கள், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இன்னும் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி ஏறிங்க பாருங்கள், கொல்லையில் எப்படி அந்த பள்ளத்தில் வருது பாருங்கள். அந்த தண்ணி ஃபுல்லாக ஊருக்குள்ளே ஏறிக்கிட்டு இருக்கான். இப்போ தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வயல்வெளியிலையும் தண்ணி நிறையா வந்துடுச்சிங்களா பாருங்கள், எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு. ஊருக்குள்ளே போட்டெலாம் வந்துடுச்சான். ரொம்ப கஷ்டம்தான் இந்த மாதிரி டைம்லலாம். மழை நீர் வந்து இந்த மாதிரி வெள்ள நீர் வந்து ஊருக்குள்ளே வந்துடுச்சுன்னா போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டம், பசங்க படிப்புக்கும் ரொம்ப கஷ்டம்தான். பாருங்கள் எப்படி கொல்லையிலலாம் தண்ணி நிரம்பி போயிருக்கு பாருங்கள். 2 ஃபோட்டோஸ் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். தெருவில் தண்ணி வந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் உங்கள் வாணிஷ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.